வணக்கம். என் பேர் ரித்திகா. ஒரு வெல்னஸ் கோச்சா இருக்கேன். ஸோ மைண்ட்ஃபுல் ஈட்டிங் அப்டின்னா என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, லைக் நம்ம சாப்பிடுறப்ப நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் எங்க இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா சில பேர் பிளேட்ல போட்டுட்டு வந்து உட்காந்துட்டு டிவி பார்ப்பாங்க. இல்லன்னா வந்துட்டு மொபைல் வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு வியூஸ், ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் பார்க்கறது, இல்லன்னா வீடியோஸ் பார்க்கறது இந்த மாதிரி. ஸோ அப்ப என்ன ஆகும்னா, நம்ம சாப்பிடுறப்ப அதுல சாப்பிடுறதுல என்ன கான்சன்ட்ரேஷன் இருக்கு, அது என்ன சாப்பிடுறோம், எவ்ளோ சாப்பிடுறோம்னே தெரியாது. ஸோ அன்லிமிட்டடா உள்ள போயிட்டே இருக்கும். அண்ட் இன்னும் ஒரு சில கொஸ்டினும் உங்களுக்கு வரும். நம்மளுக்கு தான் வயிறு ஃபில் ஆயிருச்சு அப்படின்னா, நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிருச்சு போதும்னு நெனச்சு நம்ம ஸ்டாப் பண்ணிருவோம்ல. அதுவரைக்கும் சாப்பிடலாம்ல அப்படின்ட்டு. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வயிறுக்கு வந்துட்டு இது போதும் ஃபில் ஆயிருச்சுன்னு சொல்லி நம்ம உடம்பு நம்மளுக்கு ரியாக்ட் பண்றதுக்கே 20 மினிட்ஸ் எடுக்கும். ஸோ அப்போ நீங்க வந்துட்டு அந்த என்ன சாப்பிடுறீங்களோ அத மெதுவா, பொறுமையா, மைண்ட்ஃபுல்லா சாப்பிடுறப்ப உங்களுக்கு அந்த இண்டிகேஷன் ப்ராப்பரா இருக்கும். கரெக்ட்டா இருக்கும். சப்போஸ் என்னால டிவி பார்க்காமயோ, இல்ல வந்துட்டு மொபைல் பார்க்காமயோ எனக்கு அது சாப்பிடுறது ஒரு மாரி இருக்கு. அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. ஏதாவது கேட்டுக்கிட்டு இருந்தாவாவது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாரி ஃபீல் பண்ணீங்கன்னா, லைக் ஒரு வி ம ஆடியோ ஆடியோ ரூபத்துல நீங்க வந்துட்டு சாங்ஸ் போட்டு கேட்கலாம். இல்ல ஏதாவது ரெக்கார்டிங்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ பார்க்கிறத விட கேட்கறது வந்துட்டு உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் ஈட்டிங்ல வந்துட்டு கொஞ்சம் கிடைக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி வந்து நீங்க ஆல்டர் பண்ணிக்கலாம். ஸோ மைண்ட்ஃபுல்லா ஈட் பண்ணீங்கன்னா, உங்க பாடி வந்து கரெக்ட்டா ரியாக்ட் பண்ணி உங்களுக்கு போதுமான கேலோரிஸ் மட்டும் நீங்க எடுத்துக்கிறதுனால, எக்ஸஸ் கேலோரிஸ் உங்க உடம்புக்கு சேராது. ஸோ இது வந்து வெயிட் லாஸ் டைம்ல கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓவர் வெயிட் போடாமயே உங்கள பார்த்துக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த இன்ஃபர்மேஷன்